ஹலோ காய்ஸ், லெட்ஸ் வெல்கம் டு மெக்கன் ட்ரீம் பாய். இது உங்கள் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோண்டா அதாவது இன்ஜின் மோனோசெட் பம்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன டைப்பில் ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, சென்ட்ரிஃபிகல் செல்ஃப் இந்த டைப்பில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ இது என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டிங்கன்னா, இது ரன்னிங் ஆகிட்டு இருக்க ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுது. அதாவது இன்ஜின் ஸ்டாப் ஆகி அப்படியே உடனே ஆஃப் ஆயிடுது. இது பார்த்தீங்கன்னா ஃபியூல் டைப் எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 2 டைப் ஆஃப் ஃபியூல் இதில் இன்புட்டாக கொடுக்குறாங்க. அதாவது ஸ்டார்டிங் பெட்ரோல் யூஸ் பண்ணுறாங்க. இதுவே ரன்னிங் போது நமக்கு கெரோசின் இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எகைன் ஸ்டார்டிங்க்கு நம்ம பெட்ரோலு இப்போ கெரோசினில் நின்றுச்சுன்னா அதை ட்ரெயின் பண்ணுறக்கும் ட்ரெயின் ஃப்ளோ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் இந்த பம்பை எப்படி ரெடி பண்ணுறது, அதாவது என்ன ப்ராப்ளம், ஏன் ஸ்டார்ட் ஆகலை, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது தொட்டியில் இருக்கிற தண்ணியை நம்ம செவுத்துக்கு, அதாவது ஹைட்டாக இருக்க ஒரு 2 ஃப்ளோர் தள்ளி ஹைட்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த இடத்துக்கு நம்ம தண்ணி பாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது செவுத்துக்கு அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் இது யூஸ் பண்ணுறாங்க இந்த பம்ப் எல்லாமே. ஸோ இது எப்படி இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, அதாவது எப்படி ஹேண்டில் பண்ணுறது ஒரு பம்பை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன ப்ரொசீஜரில் இது ஒர்க் ஆகுது, எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதை இப்போ பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஒரு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு சேரும். ஓகே, ஃபஸ்ட்டு இன்புட் ஃபியூல் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது ஸ்டார்ட்டும்போது நமக்கு பார்த்திங்கன்னா பெட்ரோல் நமக்கு கீழே கார்பரேட்டருக்குள்ளே போகுது. ரெண்டாவது ரன்ங்கிற பொசிஷன் போகும்போது நமக்கு கெரோசின் உள்ளே ஜாயிண்ட் ஆகுது. ஸோ இந்த ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிறது நம்ம இந்த நாபில் ஜாயிண்ட் ஆகும். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சோக்கை போட்டுட்டு தான் நம்ம எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் இது ஸ்டார்ட் ஆகும். இல்லைனா கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் பண்ணும். ஸோ சோக் போட்டு தான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா சம்பில் பெட்ரோல் ஓடிட்டு இருக்குது. ரன்னிங்கில் சீமனே இருக்குது, அதாவது கெரோசின் இருக்குது. ஸோ ரன்னிங்கில் நமக்கு கெரோசின் கார்பரேட்டரோட சம்பில் இருக்குது. ஸோ எகைன் இது ஸ்டாப் ஆகிடுச்சு. எகைன் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நம்ம கெரோசின் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது. அது ப்ரைமரி ஃபியூலாக நமக்கு பெட்ரோல் தான் யூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதை ட்ரெயின் பண்ணால் நமக்கு கீழே ட்ரெயின் ஃப்ளோ இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி ட்ரெயின் பண்ணிட்டு அதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம பெட்ரோல் சம்புக்குள்ளே, அதாவது ஸ்டார்ட்ங்கிற பொசிஷன் நாபை திருப்பிட்டு நம்ம பெட்ரோல் சம்புக்குள்ளே ஃபில் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரன்னிங் பொசிஷனுக்கு கொண்டு வந்துடலாம். ஸோ இதுதான் இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணிக்கலாம். அதாவது சம்பில் இருக்க கெரோசின் இந்த மாதிரி ஈஸியாக ட்ரெயின் பண்ணிக்கலாம். ட்ரெயின் பண்ணிட்டு நம்ம பெட்ரோலை ஸ்டார்ட்ங்கிற பொசிஷன் கொண்டு வந்துட்டு பெட்ரோலை நம்ம கார்பரேட்டருக்குள்ளே, அதாவது இன்புட் ப்ரைமரி ஃபியூலை கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் எகைன். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எப்போவுமே கெரோசினில் ஒரு இன்ஜின் எப்போவுமே ஸ்டார்ட் ஆகாது. ஏன்னா பெட்ரோலை விட கெரோசின் கம்மி தான், அதாவது ஃபியூல் லெவல் கம்மி தான். ஸோ எப்போவுமே பெட்ரோல் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரைசரு, அதாவது பார்த்துட்டிங்கன்னா நம்ம பம்பு லோட் ஆகும்போது பார்த்துட்டிங்கன்னா இதோட ஆர்பிஎம் ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும். ஸோ பம்பு லோட் ஆகும்போது மட்டும்தான் இது ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும், அதாவது ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதுக்காக தான் இது ஆட்டோமேட்டிக்காக ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகுது. இதெல்லாம் இந்த நாபில் தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது பார்த்துட்டிங்கன்னா கார்பரேட்டரு, அதாவது இது பார்த்துட்டிங்கன்னா இதுதான் இன்லெட்டு, அதாவது நம்ம ஃபில்டர் ஆகி இன்லெட் அந்த பம்பில் சக்ஷன் ஆகி நமக்கு மேலே அவுட்லெட் கிடைக்குது. இந்த மேலே பார்த்துட்டிங்கன்னா நம்ம பம்பில் சக்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த வாட்டருமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம வாட்டர் ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் ஊற்றி நம்ம வாட்டர் ஃபில் பண்ணிட்டு பம்பை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஸ்பார்க் ப்ளக் இருக்குது. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஆயில் யூஸ் பண்ணுறோம். கிராங்க் கேஸ்க்காக ஆயில் யூஸ் பண்ணுறோம். என்ன ஆயில் நமக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துட்டிங்கன்னா SAE 10W40 இல்லைன்னா பார்த்துட்டிங்கன்னா SAE 20W40. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆயில் இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா சென்சார் ஒன்று இருக்குது. சென்சார் அதாவது எதுக்காக சென்சார் யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஆயில் லெவல் கம்மியாகிட்டின்னு பார்த்திங்கன்னா அந்த மேலே லைட் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த லைட் விட்டு எரியும். இது ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப்ங்கிற பொசிஷனுக்கு வந்துடும். ஓகேங்களா? இந்த 2 ப்ரைமரி இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ ஆயில் லெவல் கம்மியான ஆட்டோமேட்டிக்காக பம்பு ஸ்டாப் ஆகிற மாதிரி இந்த ப்ரைமரி சென்சார்ஸ் இருக்குது. ஸோ இது அட்வான்ஸ் லெவல் தான். ஓகேங்களா? இந்த சென்சார் தான். ஸோ ஆயில் லெவல் கம்மியானதும் ஆட்டோமேட்டிக்காக பம்ப் ஆஃப் ஆயிரும். ஓகேங்களா? இதில் பார்த்துட்டிங்கன்னா அடுத்து நம்ம கார்பரேட்டரு
பார்க்க போகிறோம். கார்பரேட்டருக்கு முன்னாடி நம்ம இது வந்து காயில் வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ காயிலேருந்து நமக்கு வந்து ஸ்பார்க் வந்து வருது. ஸோ ஸ்பார்க் ப்ளக் வந்து க்ளீன் பண்ணி போட்டாச்சு. ஓகேங்களா, க்ளீன் பண்ணி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கார்பரேட்டர் வந்து க்ளீன் பண்ணி போடலாம். ஸோ கார்பரேட்டரில் பார்த்திங்கன்னா ப்ரைமரி ஜெட், அதாவது மெயின் ஜெட் இருக்கும். ஸோ அது வழியாக தான் வந்து நமக்கு வந்து ஃபியூவல் வந்து இன்ஜினோட பிளாக் வந்து இன்ஜின் பிளாக் வந்து நமக்கு வந்து ஃபியூவலு அண்டு ஏர் சப்ளை ஆகுது. ஓகேங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு ஸ்பாஞ்சு. இது ஸ்பாஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. அதாவது ஆயில் வந்து ஷக் பண்ணுறனால அதில் வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதையும் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து என்ன ரீசனுக்காக வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம எக்ஸாஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, சைலன்சரு, இதுதான் சைலன்சரு. இது வந்து பக்கத்துலேயே, அதாவது கார்பரேட்டர் பக்கத்துலேயே விட்டுருக்காங்க. எந்த ஒரு வெஹிக்கிளையும் பார்த்துட்டிங்கன்னா எக்ஸாஸ்ட் வந்து கார்பரேட்டருக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஏன் பக்கத்துலேயே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கெரோசின்லேயே ரன் ஆகுது பார்த்தீங்களா, கெரோசினை வந்து ஹீட் பண்ணி கொடுக்குறக்காக தான் நமக்கு வந்து அந்த சைலன்சர் வந்து பக்கத்துலேயே இருக்குது. சைலன்சரோட ஹீட் வந்து கார்பரேட்டருக்கு அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது, அதாவது பக்கத்தில் ஒரு ஹீட் இருக்குது. ஸோ கார்பரேட்டருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது நம்ம கெரோசின் வந்து கொஞ்சம் ஹீட் வந்து அதிகமாகும். ஸோ ஹீட் அதிகமாகிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சீக்கிரம் வந்து பேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு இன்ஜின் வந்து கெரோசின்லேயே ரன் ஆகிறதுக்கு இதுதான் ரீசன். ஸோ இன்புட்டை வந்து நம்ம ஹீட் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இதில் இருக்குது. ஓகேங்களா, இது வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து கலட்டிட்டு இந்த வெயிட் பேஸ் இருக்குது பார்த்திங்களா, இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே டேங்க்கு வந்து லேருந்து இது வந்து ஃபில்ட்ரு, இது வந்து பார்த்திங்கன்னா சோக்கு வந்து ஆப்ரேட் பண்ணி கட்டுற பாருங்கள், இதுதான் சோக்கு. ஒன்ஸ் வந்து சோக் போட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து காலையில் நேரம் சோக் போட்டோம்னா, அதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சோக் போட்டோம்னா நமக்கு இன்புட் வந்து ஃபியூல் வந்து அதிகமாக போகும். ஸோ ஏர் வந்து கம்மியாக போகும். ஸோ சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வந்து சோக் வந்து யூஸ் பண்ணோம். ஸோ சோக்கை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். கீழே ட்ரெயின் ஹோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம சம்பில் இருக்கிற ஃபியூல் வருது பார்த்தீங்களா, ஸோ சம்பில் இருக்கிற ஃபியூல் ட்ரெயின் பண்ணிட்டு நம்ம கார்பரேட்டர் வந்து கழட்டிக்கலாம். கேர்ஃபுல்லாக கழட்டுங்க, ஏன்னா பேக்கிங் வந்து சீக்கிரம் கிடைக்காது. ஸோ பேக்கிங் கிளியாமல் ப்ராப்பராக கழட்டிக்குங்க. கழட்டுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆர்பிஎம் ரைசர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கணும் மேலே. ஸோ அது ரிமூவ் பண்ணுறது ஸ்ப்ரிங்கு பார்த்துட்டிங்கன்னா மைன்யூட்டாக தான் இருக்குது. ஸோ கட் ஆச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரம் வந்து இது ஸ்பேர்ஸ் கிடைக்காது. ஸோ நம்ம தேடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹேண்டில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த ஸ்ப்ரிங்கு வந்து ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். இப்போ ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பார்த்துட்டிங்கன்னா சென்ட்ரிஃபியூகல் செல்ஃப் டைப்பில், அதாவது சென்ட்ரிஃபியூகல் டைப்பில் இது வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்செட்டு, இந்த மாதிரி இது பார்த்துட்டிங்கன்னா ஜென்செட்டில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி அப்புறம் மோனோசெட் இன்ஜின் பம்பில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. கார்பரேட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு மினி சைஸில் தான் இருக்கும். இதில் பார்த்துட்டிங்கன்னா நார்மல் வெஹிக்கிளுக்கு மாதிரி உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா ஜெட்டு, ஃப்ளோட்டு, நீடிலு இந்த மாதிரி தான் இருக்கும். நீடில்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து ஸ்ப்ரிங் டைப் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, இது வந்து நம்ம கீழே பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரைசர் வந்து நம்ம கழட்டி விட்டுட்டு தான் கார்பரேட்டரை வந்து டிஸ்மேண்டில் பண்ண முடியும். அப்போ தான் வெளியவே எடுக்க முடியும் இன்ஜின் பிளாக்லேருந்து கார்பரேட்டர் வந்து. ஓகேங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே தூக்கி விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ கார்பரேட்டர் வெளியே எடுக்கலாம். இந்த மைன்யூட் ஸ்ப்ரிங்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். கட் ஆச்சுன்னா நம்ம கிடைக்கிறது கஷ்டம். ஸோ கேர்ஃபுல்லாக கலட்டிட்டு இப்போ கார்பரேட்டர் வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணலாம். அதாவது கீழே பாட்டம் சம்பை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணலாம். ஓகேங்களா, ஏன்னா அதில் தான் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இன்ஜின் பிளாக்கில் பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ஆயில் லெவல், அதுக்கு முன்னாடி நம்ம ஆயில் லெவல் செக் பண்ணிக்கலாம். ஆயில் லெவல் செக் பண்ணும்போது இப்படி பேஸில் வச்சு செக் பண்ணுங்கள். லைட்டாக ஸ்லோப் மாதிரி சாய்ச்சி ஆயில் லெவல் செக் பண்ணுங்கள். அப்போ தான் இருக்கிற ஆயில் வந்து சம்பில் இருக்க ஆயில் வந்து வெளியே வராது இருக்கும். ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆயில் லெவல் வந்து இருக்குது. அதான் ஆயில் பாருங்கள், இப்போ ஆயிலெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு ப்ராப்ளம் இல்லை. ஸோ நமக்கு வந்து கார்பரேட்டர் தான் ப்ராப்ளம். ஓகேங்களா, ஆயில் வந்து கொஞ்சம் டாப்அப் பண்ணிக்கலாம் கடைசியில். ஓகேங்களா, ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் போயிடுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் டாப்அப் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ பார்த்துட்டிங்கன்னா கார்பரேட்டர் வந்து க்ளீன் பண்ணலாம். சம்பை கழட்டிட்டு, சம்பு கழட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ சம்பில் பார்த்திங்கன்னா கெரோசின் ஓடுறதுனால கெரோசினில் இருக்கிற அந்த டஸ்ட்டு பார்ட்டிகள் எல்லாமே இதில் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகிருக்கும் அந்த கீழே பாட்டம் சம்பில்.
ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளோட்டு அதாவது ஸ்பிண்டில், இது ஃப்ளோட்டு, அந்த பிளாக் கலருக்கு பார்த்தீங்களா அதுக்குள்ளே அது வந்து நீடில். ஸோ இதுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மெயின் ஜெட் இருக்கும். ஸோ இது வழியாக தான் நமக்கு வந்து ஃபியூல் வந்து இன்ஜின் பிளாக்கில் ஏர் ஃபியூல் மிக்சராகவே நமக்கு வந்து போகுது. ஸோ இது வந்து ஒரு மைன்யூட், இதோட ஹோல் டயா பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும். அதாவது சைஸு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ரொம்ப சின்ன டயாக தான் இருக்கும். ஸோ இது வழியாக தான் நமக்கு வந்து இன்புட் ஃபியூல் வந்து இன்ஜின் பிளாக்கில் ஃபியூல் மிக்சராக வந்து போகுது. ஓகேங்களா. இன்னொரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா நீடில், அது வந்து நமக்கு இன்புட்டாக கொடுக்கும் பார்த்தீங்கன்னா டேங்க்லேருந்து நமக்கு வந்து ஃப்ளோட் வந்து கீழே இருக்கும்போது நமக்கு வந்து இன்புட் வந்து சம்பில் இறங்குது. ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஜெட்டை வந்து மெயின் ஜெட்டை வந்து கழட்டிக்கலாம். ஸோ ரொம்ப உள்ளக்காக இருக்குது. ஸோ த்ரெட்டு வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி கழட்டிக்கணும். ஓகேங்களா. இப்போ கழட்டியாச்சு. பார்த்துட்டிங்கன்னா மெயின் ஜெட்டு பாருங்கள், இவ்வளோ தான் சைஸு. ஸோ இதோட ஹோல் டயா வந்து ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும், கண்ணுக்கே தெரியாது. அது வழியாக தான் நமக்கு வந்து இன்ஜின் பிளாக்கில் ஃபியூலே போகும். ஓகேங்களா. அதில் டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்தால் ஸோ இன்ஜின் பிளாக்கில் ஏர் ஃபியூல் மிக்சர் போகாது. ஸோ வந்து ஒரு பம்ப் வந்து ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணி போடலாம். ஓகேங்களா. க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளோட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீடில் வந்து போட்டுட்டு நம்ம ஃப்ளோட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸ்பிண்டில் வந்து வச்சு லாக் பண்ணிக்கலாம் இந்த ஃப்ளோட்டை. இப்போ ஸ்பிண்டில் எடுத்துட்டு ஃப்ளோட்டை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ளோட்டு வந்து கீழே இருக்கும்போது நமக்கு ஃபியூல் வந்து சம்புக்குள்ளே இறங்கும். ஸோ இந்த ஃப்ளோட்டு மேலே போக நமக்கு வந்து நீடில் போய் அதில் வந்து ஸ்டாப் ஆயிடும். ஸோ இன்புட் ஃபியூல் வந்து நம்ம சம்புக்குள்ளே வராது. இதுதான் ப்ரொசீஜர், எல்லா வெஹிக்கிள்ஸுமே இதான் ப்ரொசீஜரு. ஸோ இதுக்கும் இதே காமன் தான். இந்த சம்பு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருந்துச்சு. ஸோ அதை வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கெரோசினில் ஓடுறதுனால ரொம்ப டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த டஸ்ட்டே வந்து நமக்கு வந்து எல்லாமே பிளாக் ஆகிருக்கு ஜெட்டில். ஸோ இதை வந்து போட்டுட்டு சம்பை வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஓரிங் கண்டிப்பாக போடணும். ஃபைபர் வாஷர் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர். ஏன்னா இது வந்து லீக்கேஜ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த வந்து ஃபைபர் வாஷர் வந்து இங்கே யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு லீக்கேஜ் இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபைபர் வாஷர், அதாவது ஆயில் ட்ரெயின்லெட்லேயும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபைபர் வாஷர் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா ஃபைபர் வாஷர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா லீக்கேஜ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான். நம்ம லீக்கேஜே ஆகாது இந்த ஃபைபர் வாஷர் யூஸ் பண்ணிங்க. ஸோ டைட் பண்ணும்போது ப்ராப்பராக டைட் பண்ணுங்கள். ரொம்ப டைட் பண்ணிட்டிங்கன்னா ஃபைபர் வாஷர் கட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கட் ஆச்சுன்னா நமக்கு லீக்கேஜஸ் வந்துடும். ஸோ மறுபடியும் வந்து நம்ம இப்போ அசம்பிள் பண்ணிடலாம். கார்பரேட்டர் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரைசர் ஸ்ப்ரிங்கு அதை வந்து போட்டுட்டு அசம்பிள் பண்ணிடலாம். அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இதோட டியூட்டி பாயிண்ட், அதாவது இதோட எவ்வளோ ஹைட் வரைக்கும் இது வந்து தண்ணி வந்து அவுட்லெட் வந்து நமக்கு டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 21 மீட்ரு, அதாவது இதோட ஹெட்டு 21 மீட்ரு வரைக்கும் போகுது. டிஸ்சார்ஜ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிட்க்கு 96 லிட்டர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுக்குது. இதோட ஆர்பிஎம் பார்த்துட்டிங்கன்னா ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 3800 ஆர்பிஎம் இதோட ஆர்பிஎம். ஓகேங்களா. மேக்ஸிமம் டிஸ்சார்ஜ், அதாவது டிஸ்சார்ஜ் பார்த்தீங்கன்னா 96 லிட்டர் தான் ஒரு மினிட்க்கு. இதே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிஸ்சார்ஜ், இதிலே மேக்ஸிமம் இந்த பம்புனால் எவ்வளோ கொடுக்க முடியும், 200 லிட்ரு 1 மினிட்க்கு கொடுக்க முடியும். ஓகேங்களா. அதாவது அப்படி கொடுக்கும்போது மேக்ஸிமம் டோட்டல் ஹெட்டு, அதோட ஹைட்டு பார்த்துட்டிங்கன்னா டோட்டல் ஹெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 38 மீட்டர் வரைக்கும். அதாவது நார்மலாக 21 மீட்ரு. அதாவது லோடாக பார்த்துட்டிங்கன்னா இதோட ஹெட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 38 மீட்ரு வரைக்கும் இது வந்து நமக்கு வந்து டிஸ்சார்ஜ் அவுட்லெட் வந்து ஹெட்டு வந்து கொடுக்குது. ஓகேங்களா. இதெல்லாமே இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். ஓகேங்களா. இந்த பம்போட ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது நார்மலாக இருக்கும்போதும் பம்ப் லோடாக அதோட டிஸ்சார்ஜ் பாயிண்ட்டு, அதாவது டியூட்டி பாயிண்ட்டுமாங்க அதையே. ஸோ அதுதான் இது. ஓகேங்களா. இப்போ கார்பரேட்டர் அசம்பிள் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணிட்டு அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் ரைசரை ஆப்ரேட் பண்ணிக்கலாம், கரெக்டாக ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்னு. ஸோ ஆக்டிவேட் ஆகுது, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ சம்பை வந்து லூஸ் விட்டு அந்த ட்ரெயின் ஃப்ளோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சம்பை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் இப்போ. ஏன்னா சம்பு வந்து ஃபுல் டைட் வச்சனால அது அந்த பக்கம் வந்து ட்ரெயின் ஃப்ளோ வந்து அந்த பக்கம் இருக்குது. ஸோ அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம்.
கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரெயின் நட் வந்து டைட் பண்ணிக்கலாம். ட்ரெயின் நட்டை டைட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக டைட் பண்ணுங்கள். ஓகேங்களா, டைட் பண்ணியாச்சு. டைட் பண்ணக்க பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் பேஸ் வந்து நம்ம டேங்க்கில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே 10 mm நெட்டு ஒரு வாஷர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா கார்பரேட்டர் வந்து டேங்க்கில் வந்து ஒரு பேஸ் மாதிரி தான், அதாவது வெயிட் ஃப்ளோ மாதிரி தான். ஓகேங்களா, ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாம் இப்போ வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். ஏர் ஃபில்ட்ரு ஸ்பாஞ்சை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிங்க, ஏன்னா அதில் வந்து டஸ்ட்டு பார்ட்டிக்கல் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இதுதான் ஸ்பாஞ்சை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி கூட போடலாம். ஓகேங்களா, அதோட கவரை வந்து போட்டுக்கலாம். உள் கவரை போட்டு 2 10 mm நட்டு போட்டுக்கலாம். நட்டு போட்டுட்டு அதை வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். இது பார்த்துட்டிங்கன்னா இன்ஜின் பிளாக்லேருந்து வர ஏர் ஹோஸ் மாதிரி. ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இந்த பேக்கிங் கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஓகேங்களா, பேக்கிங் வந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குது, ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து கேர்ஃபுல்லாக போடுங்க. பேக்கிங் கிளியாவது இருக்கணும். ஏதாவது டஸ்ட்டு பார்ட்டிகல் ஃபார்ம் ஆகிருந்தாலுமே நமக்கு வந்து டேமேஜஸ் ஆகும் பேக்கிங்கு. ஸோ ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பம்ப்பு வந்து ரன்னிங்கில் ஆஃப் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம இதை வந்து கார்பரேட்டரோட சம்பு வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கு கண்டிப்பாக. ஸோ அதை தான் இதை வந்து க்ளீன் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இனி வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஏன்னா ஃபுல்லாகவே சம்பில் வந்து ட்ரெயின் பண்ணிட்டு ஃபுல்லாகவே டஸ்ட்டு பார்ட்டிகல் எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. ஸோ இனி வந்து கெரோசின் வந்து எப்போ ஊற்றும்போது அதை வந்து ப்ராப்பராக ஃபில்ட்ரு பண்ணி தான் ஊற்றணும். ஓகேங்களா, கெரோசினில் வந்து நிறையா டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து நாசில் வழியாக வந்து நம்ம சம்புக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து ஒரு பெட்ரோல் ஆகட்டும், ஒரு கெரோசின் ஆகட்டும், இந்த மாதிரி பம்பில் ஊற்றும்போது அதை வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணி தான் நம்ம ஊற்றணும். உள்ளக்கே ஒரு ஃபில்ட்ரு இருக்குது. ஸோ அதையும் தாண்டி, அதாவது இதில் வந்து ஃபில்ட்ரு வந்து யூஸ் பண்ணலை. ஸோ சென்டரில் வந்து அதாவது பெட்ரோல் வெஹிக்கிளில் பார்த்திங்கன்னா நம்ம டேங்க்லேருந்து ஃபில்ட்ரு போட்டு தான் நம்ம வந்து கார்பரேட்டருக்கு கொண்டு போவோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டாங்க, அது வந்து ஃபில்ட்ரே ஆகாது. ஸோ அந்த மாதிரி தான் இதுவுமே. இதில் வந்து ஆல்ரெடி ஃபில்ட்ரு வந்து யூஸ் பண்ணல. மேலே மேபி டேங்க்கில் வந்து நாபுக்குள்ளே ஃபில்ட்ரு இருக்கலாம், அதில் நாசில் தான் இருக்குது. ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தான் இன்புட்டு வந்து இது கொடுக்கணும். ஓகேங்களா, இப்போ வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா டஸ்ட்டு பார்ட்டிகல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஏர் ஃபில்ட்ரு ஸ்பாஞ்சை வந்து போட்டுக்கலாம். அதுக்கான கைடு வந்து வச்சுக்கலாம். கைடு வச்சுட்டு, ஏன்னா ஸ்பாஞ்சு வந்து அதாவது செக்ஷன் பண்ணும்போது ஸ்பாஞ்சு வந்து உள்ளக்க போகாத இருக்காக்காக இந்த கைடு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஸ்பாஞ்சு, இதுக்கப்புறம் மேலே கவர் போட்டுக்கலாம். ஸ்பாஞ்சு வந்து நல்லா அதோட கைடு வேலை சீட்டிங் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இதோட மேலே டாப் பிளேட் வந்து போட்டுக்கலாம். டாப் பிளேட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு கீழே பார்த்துட்டிங்கன்னா லாக் இருக்கும். போட்டுட்டு மேலே லாக் பண்ணிட்டு கீழேயும் லாக் இருக்குது. கீழே லாக் பண்ணி நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணால் தான் அந்த கவரே நிற்கும். ஸோ ஃபுல் டைட் பண்ணிடுங்க. ஃபுல் டைட் கீழே வந்து ஃபுல் டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம பம்பை வந்து மேலேயும் வந்து நம்ம வெயிட் பேஸ் இருக்குது பார்த்திங்களா, அதையும் டைட் பண்ணிக்கலாம். 10 mm நட்டை டைட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பம்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது, அதாவது ஸ்டார்டிங் பெட்ரோல் போட்டு ரன்னிங் வந்து கெரோசின் யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லாத ஸ்டார்ட் ஆக பாருங்கள். ஏன்னா நம்ம ஜெட்டில் இருக்க பார்த்திங்க, அதாவது மெயின் ஜெட்டில் இருக்க டஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணியாங்க. ஸோ இப்போ வந்து ப்ராப்பராக வந்து ஒரு பம்ப் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதாவது ப்ராப்பராக ஒர்க் ஆகும் இதில். ஓகேங்களா, டைட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கணும். சோக் போட்டுட்டு
எப்போவுமே சோக் போடணும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த சுவிட்ச் வந்து ஆஃபில் இருந்தாலும் ஆன் பண்ணிக்கணும், ஓகேங்களா. ஏன்னா சப்போஸ் நம்ம வந்து ஆயில் இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினா கூட அந்த சுவிட்ச் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆஃப் வந்து போயிடும், அதான் ஆஃப் பொசிஷனுக்கு வந்து விழுந்துடும். ஸோ அது வந்து ஆன் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி சோக் போட்டு நம்ம வந்து கீழே ட்ரெயின் ஃப்ளோ ஆஃப் பண்ணிவிட்டு மேலே வந்து பெட்ரோல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட்க்கு வந்து பெட்ரோல், ஓகேங்களா. பெட்ரோல் யூஸ் பண்ணி தான் எப்போவுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த பம்பை. ஸோ பெட்ரோல் யூஸ் பண்ண இப்போ வந்து பெட்ரோல் சம்பில் வந்து இறங்கிட்டு இருக்குது. ஸோ இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஜெட்டு வழியாக மெயின் ஜெட் வழியாக நமக்கு வந்து இன்ஜின் பிளாக் போகும், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம ஒரு பம்பை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும், அதை இழுத்து தான். இது பார்த்துட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சரில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்ப்ரே இருக்குது பார்த்திங்கன்னா, அதுக்கும் இதே மாதிரி தான். ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சோக் போட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும், அப்போ தான் வந்து இந்த பம்ப் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வந்து பெட்ரோல் வந்து ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக போகும் சோக் போடுறதுனால, ஓகேங்களா. போட்டுட்டு ஸ்டார்ட்கிற பொசிஷனில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருச்சு ஒரு பம்பு, இப்போ ரன்னிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ரைஸ் ஆகுது, ப்ராப்பராக ரைஸ் ஆகுது. ஓகே, பம்ப் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுதான் இப்போ வந்து ரைசிங் பண்ணி செக் பண்ணலாம். அதாவது ஏதாவது டஸ்ட்டு அடைச்சிருக்கா, அதாவது பிளாக் ஆகிருக்கா, ஏதாவது டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகி பிளாக் ஆகிருக்கா அப்படின்னா இப்போ வந்து பம்ப் வந்து ரன்னே ஆகாது. ஸோ இது வந்து ப்ராப்பராக ரன் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இப்போ பம்ப் வந்து ரெடி பண்ணியாச்சு, ஓகேங்களா. ஸோ இப்போ ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா கெரோசின் வந்து யூஸ் பண்ணி இப்போ ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. ரன்னிங்லேயுமே எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரன் ஆகிட்டு இருக்குது ஒரு பம்ப்பு. ஸோ கெரோசின் யூஸ் பண்ணி இந்த பம்ப் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ரன் ஆகுது. இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. செக் பண்ணியாச்சு. ஸோ எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இந்த பம்ப் வந்து ஆப்ரேட் ஆகுது. ஸோ எப்போவுமே ஃபில்ட்ரு பண்ணி இன்புட் கொடுங்க, அப்போ தான் இந்த பம்ப் எல்லாமே ஆஃப் ஆகாது. அதாவது ரன்னிங்கில் ஆஃபே ஆகாது, ஓகேங்களா. ஏதாவது டஸ்ட்டாக வந்து அடைச்சிருச்சுன்னா, கார்பரேட்டரோட சம்பில் வந்து அடைச்சிருச்சுன்னா ஆஃப் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.